அம்பிகா மேடம், உங்களோட வே ஆஃப் டீச்சிங் இருக்குல்ல, அது ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கு. ஆனா ஃப்ரெண்ட்லியா மட்டும் இல்லாம, கரெக்ட்டா எந்த இடத்துல அம் ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இல்ல அத வந்துட்டு ஃபாலோ பண்ண வைக்கணும் அப்படின்றதுலயும் நீங்க கான்ஷியஸா இருக்கீங்க. தென் மாண்டிசேரியும் சரி, அபாக்கஸும் சரி எனக்கு நியூ திங். பாண்டிச்சேரியில என்னன்னு பாண்டிச்சேரி எனக்கு புரிய வச்ச அளவுக்கு இருந்தது. ஆனா அது பெரிய சப்ஜெக்ட் அப்படின்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. பட் இந்த அபாக்கஸ் இட்ஸ் அ பிரெயின் கேம் அது என்னவோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு கொஷன் இருந்தது. நீங்க வந்து ஃபிங்கரிங்ல இருந்து அதனுடைய பேசிக்ல இருந்து ரொம்ப ஈஸியா அது மேல ரொம்ப ஆர்வம் தூண்டுற மாதிரி கிளாஸ் கொண்டு போறீங்க. அஹ் என்ன போல ஸ்டார்டருக்கு பிகினருக்கு நல்ல ஆர்வத்தை உண்டு பண்ற மாதிரி இருக்கு உங்க வே ஆஃப் டீச்சிங். நான் கிளாஸ்ல சொன்ன மாதிரி மொனோட்டோனஸா இல்லாம ஃப்ரெஷ்ஷா எடுக்கிறீங்க நீங்க ஒவ்வொரு தடவையும். உன்னைவே ஒப்பிக்காம ஒவ்வொரு தடவையும் உங்களோட செஷன்ஸ் பார்த்தா புதுசா இருக்கும் போல. ஒரே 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 சப்ஜெக்ட ஒரே சாப்டரை நீங்க விதவிதமா ஒவ்வொரு டைமும் எடுக்கிறீங்க. அமேசிங் ஸ்கில் மேம், அமேசிங் ஸ்கில்.